ஸோ இன்னொன்று வந்து 11 இயர்ஸில் வந்து அக்லி டக்லிங் ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. அதாவது அது ஒரு ஸ்டேஜ். எப்படின்னா சிங்கப்பல் வந்து மேலேருந்து கீழே இறங்கி இப்படி வந்து வரும்போது ஸோ அந்த 4 பல்லையுமே அது புஷ் பண்ணி 4க்கு நடுவில் கேப் வரும். அது ஆட்டோமேட்டிக்காக 12-13 இயர்ஸில் அலைன் ஆகி கரெக்டாக பொசிஷனில் உட்காந்து. ஓகே, இதுலேயுமே அது வந்து அக்லி டக்லிங் ஸ்டேஜ். ஓகே, அந்த அக்லி டக்லிங் ஸ்டேஜுங்கிறது இந்த 11 to 13 இயர்ஸில் சிங்கப்பல் வெளியே வரதுல நடக்கிற ப்ராசஸ். முன்னாடி இருக்க 4 பல்லையும் கேப் வந்து திருப்பி ஆட்டோமேட்டிக்காக மறையும். ஸோ அது வந்து அந்த ஸ்டேஜ்லேயுமே சில பேரண்ட்ஸ் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு அவசரப்படுவாங்க. அதாவது அதை பண்ணக்கூடாதுன்னு கிடையாது, அதுக்கு ரெக்வயர்டாங்கிறத பார்க்கணும். ஓகே, ஸோ அதாவது இது வந்து ஜென்ரலாக இவங்களுக்கு பண்ணணும், கேப் இருந்தால் பண்ணணும், கேப் இல்லைன்னா பண்ணக்கூடாது அப்படி இல்லை. ஒரு ஆஃப்டர் 13-14க்கு மேலே கேப் இருந்தால் அதை அலைன் பண்ணிக்கணும். ஓகே, அது வரைக்கும் கேப் இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. ஓகே.